Hey guys, welcome to my channel. So இன்னைக்கு சேனல் என்ன பார்க்க போறோம்னு கேட்டிங்க அப்படினா ஆல்ரெடி லேசர் பிரிண்டர் பாத்தீங்க அப்படினா நம்ம 244 க்கு வீடியோ போட்டுருப்போம் கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி. சோ அதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படினா 270 சீரிஸ்ல ஏகப்பட்ட மாடல்ஸ் வந்து அதுக்கு டெடிகேட்டட் வீடியோ போட்டுருப்போம். சோ இந்த மாடலும் லான்ச் ஆயி கிட்டத்தட்ட 4 மாசம் மேல ஆச்சு. டிசம்பர் மாசம் 4780 3780 லான்ச் ஆச்சு பத்தில அதே செக்மெண்ட் டயத்துல தான் இந்த மாடல் லான்ச் ஆச்சு. சோ இதுல ஒரு சில பேருக்கு டவுட், அந்த டவுட்டையும் கிளியர் பண்ணிட்டு இந்த மாடலை அன்பாக்ஸ் பண்ணி டெமோவும் பார்த்துருவோம். ஸோ இது இங்கே லைவ் டெமோ இருக்கக்கூடிய மாடல் தான். ஸோ நம்ம நியரஸ்ட் ஸ்டோரில், நம்ம ஸ்டோருக்கு நியரஸ்ட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கஸ்டமர்ஸாக இருந்தாலும் நம்ம ஸ்டோருக்கு விசிட் பண்ணுங்கள். இங்கே எல்லா மாடல்ஸுமே லைவ் டெமோ இருக்கும். ஸோ நீங்கள் வந்து டச் பண்ணி ஃபீல் பண்ணி உங்களோட எல்லா டவுட்டையும் கிளியர் பண்ணிவிட்டு லைவ் டெமோ செக் பண்ணி பார்த்துட்டு மாடல்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கலாம். எக்கச்சக்கமான கஸ்டமர்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. நீங்கள் மாடலை சூஸ் பண்ணிட்டீங்களா? Canon பிரிண்டரை பொறுத்த வரைக்கும் எல்லா மாடல்ஸும் நம்ம வெப்சைட்டில் இன்ஸ்டாக்ல இருக்கும். ஸோ அந்த ஆஃபர்ஸ் மாடல்ஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம வெப்சைட்டில் இருக்கும். கமர்ஷியல் மாடல்ஸ் நிறைய நம்ம வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள். மாடல்ஸ் உங்களுக்கு பிடிச்சி போச்சு வெப்சைட்டில் பார்த்துட்டீங்க, இன்ஸ்டாக்ல இருக்கா, டக்கு நீங்கள் ஆர்டர் பேஸ் பண்ணலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு பாண்டிச்சேரி கஸ்டமர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் வித்தின் 42 working டெலிவரி. இன்டேங்க் மாடல் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன் டெமோ வந்துடும். லேசர் பிரிண்டர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பிளக் அண்ட் ப்ளே டைப் தான். ஸோ ஈஸி தான். ஸோ அதனால் ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன் வராது. 1 year ஆன்சைட் வாரண்டி கவர் ஆயிரும். ஸோ இந்த மாடலுக்குலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 years ஆன்சைட் வாரண்டியோட வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா லேசர் செக்மெண்ட்டில் இந்த ஆல் இன் ஒன் பிரிண்டிங் செக்மெண்ட்ல ஒரு 3 மாடல் லான்ச் பண்ணாங்க. 284DW, 286DN, அதுக்கடுத்து 289, ஒரு 3 மாடல். ஸோ அதில் 284 தான் இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இதுக்கடுத்து 286DN பார்த்தீங்க அப்படின்னா வைஃபை வராது, ஃபேக்ஸோட வரும். ஸோ ஃபேக்ஸ்ன்றது இப்போ யாருக்கு யூசேஜ் இல்லை. ஃபேக்ஸ் தேவைப்படுறவங்க சொல்லுங்க, அதை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வெப்சைட்டில் இருக்காது, வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்க. இது வெப்சைட்டில் பல்க் ஸ்டாக் எனேபிள் பண்ணியிருக்கோம். இது ஃபாஸ்ட் மூவிங் ஆகக்கூடிய மாடல். இதுக்கடுத்து 289ன்றது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா ஆப்ஷனும் வந்துடும். வித் மேலே டிஏடிஎஃபோட வரும். ஸோ 284ல் ஏடிஎஃப் சிங்கிள் சைடு ஸ்கேன் ஆகும். அதே 289ல் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு டபுள் சைடு ஸ்கேன் ஆகும். 269 ஒரு பிரிண்டர் இருக்குல்ல, அது பிளாக் கலர் பாடியில் இருக்கும், 1 year ஆன்சைட் வாரண்டி. 289 ஒயிட் கலர் பாடியில் இருக்கும், 2 years வாரண்டி. உங்களுக்கு பிளாக்ல வேணுமா 269 போங்க, ஒயிட்ல வேணும் அப்படின்னா 289 போங்க. ரெண்டுமே ஸ்டாக்ஸ் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு பிளாக்ல வேணும் அப்படின்னா 275DW போங்க. அதே ஒயிட்ல வேணும் அப்படின்னா 284DW போங்க. பிளாக்கு 1 year வாரண்டி, ஒயிட்டுக்கு 2 years வாரண்டி. அவ்வளோதான். ஸோ பாடியோட கலர் ஒயிட்ல சில பேர் தனி செக்மெண்ட்ல விரும்புவாங்க. அந்த செக்மெண்ட் உள்ள மாடல் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா Canon இமேஜ் கிளாஸ் MF284DW மாடல். இது ஒரு பிரிண்ட் ஸ்கேன் காப்பி. இது ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் லேசர் பிரிண்டர். ஸோ இந்த பிரிண்டர் யார் யார் சூஸ் பண்ணணும்னு கேட்டிங்க அப்படின்னா எக்ஸ்க்ளூசிவ் ஃபார் ஆஃபீஸ் யூசேஜ் அண்ட் அட்வொகேட் ஆஃபீஸ். ஜெராக்ஸ் ஷாப்புக்கு இந்த பிரிண்டர் செக்மெண்ட்டை நீங்கள் யோசிக்காதீங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இதோட கேட்ரேஜ் பார்த்தீங்கன்னா 072 வரும். இதோட ஒரிஜினல் கேட்ரேஜ் 3000 4000 வரும். கம்ஃபர்டபுள் டோனரே பார்த்தீங்கன்னா 800 1000 வரைக்கும் வரும். அதிகபட்சமாக ஒரு 1500 பேஜ் தான் வரும். கரண்ட்ல ஆட்டினாலும் யூபிஎஸ்ல எடுக்க முடியாது. ஸோ அதனால இந்த பிரிண்டர் முழுக்க ஜெராக்ஸ் கடைக்கு ரெக்கமெண்டேஷன் கிடையாது. ஸோ இந்த பிரிண்டர் யாருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஆஃபீஸ் யூஸ் வச்சிருக்கீங்க, உங்களுக்கு அதாவது லேசர் பிரிண்டர், இங்க் டேங்க் பிரிண்டர், இந்த ரெண்டுக்கும் ஃபர்ஸ்ட் வித்தியாசம் தெரிஞ்சுங்க. லேசர் பிரிண்டர் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ராயல் என்ஃபீல்டு புல்லட் மாதிரி. அதுவே நீங்கள் இங்க் டேங்க் பிரிண்டர்னு பார்த்தீங்க அப்படின்னா இவி பைக் மாதிரி. ஸோ இது ரெண்டு யார் எப்படி சூஸ் பண்ணணும்னு மட்டும் கேட்டுக்குங்க. நான் வந்து டெய்லி 40 to 50 கிலோமீட்டர் வண்டி ஓட்டிடுவேன், எனக்கு வந்து பெட்ரோல் அதிகமாக செலவாகுது, டெய்லி 40-50 கிலோமீட்டர் நான் ஓட்டிக்கிட்டே இருப்பேன், மந்த்லி 1000 கிலோமீட்டர் 1500 கிலோமீட்டர் ஓட்டுவேன், 5 வருஷம் வச்சு வண்டியை ரஃப் அடி அடிப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஈவி. நைட்டு சார்ஜ் போட வேண்டியது காலையிலேருந்து நைட் வரைக்கும் ஓட்டிகிட்டே இருக்கலாம், திரும்ப நைட்டு சார்ஜ் போட வேண்டியது காலையிலேருந்து நைட் வரைக்கும் ஓட்டிகிட்டே இருக்கலாம், ரீவேல்யூஷன் இருக்காது. அந்த 5 வருஷத்தில் பெட்ரோல் காசை நம்ம எந்த அளவுக்கு மிச்சப்படுத்தி பைக்குக்கு 1க்கு டபுள் காசாக நம்ம பார்க்குறோன்றதான் அந்த இவி பைக். அதுவே டீசல் அந்த புல்லட் பெட்ரோல் புல்லட் பைக் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து என் மாதத்தில் ஒரு நாள் தான் வண்டி எடுப்பேன், 2 மாதம் ஒரு தடவை வண்டி எடுப்பேன், எப்பயாவது வண்டி இல்லாட்டினா ஒரு 6 மாதம் வண்டி எடுக்க மாட்டேன், தேவைப்படுறப்ப நான் வண்டி எடுப்பேன். ஆனால் லைஃப் லாங் நான் வச்சுக்கணும் அந்த வண்டியை, 15 வருஷம் இல்லை 20 வருஷம் வச்சுக்கணும், நாளைக்கு வேணாம்னாலும் ரீவேல்யூஷன் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் அந்த லேசர் பிரிண்டர். ஸோ இதான் வித்தியாசம். இங்க் டேங்க்ன்றது பார்த்தீங்கன்னா இவி பைக்ஸ் மாதிரி டெய்லி 100 பேஜ் 150 பேஜ் அடின்னு அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க. கலர் கன்ஃபார்மாக ஃபியூச்சர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்கும். ஆனால் அவரோட லைஃப் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு 5 வருஷம் வச்சு ரஃப் அடி அடிக்கணும், ரீவேல்யூஷன் இருக்காது, நல்லா சம்பாதிக்கணும். லேசர் பிரிண்டர்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு சொத்து மாதிரி. ஒன் டைம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா 20 வருஷம் கம்ப்ளைண்ட்டே வராது, மெயின்டெனன்ஸ் கூட. ஸோ அதனால் அதிகமாக பேஜஸ் எடுக்க மாட்டேன்னு நினைக்கிறவங்களுக்கு ஆஃபீஸ் யூஸ், அட்வொகேட் ஆஃபீஸ்க்குலாம் தேவைப்படக்கூடிய ஒரு மாடல். ரெண்டாவது அட்வொகேட் ஆஃபீஸ்க்கு இது எக்ஸ்க்ளூசிவாக நிறையா போகும். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா அந்த அட்வொகேட் ஆஃபீஸ்க்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதிகமாக பிரிண்ட் எடுக்க மாட்டாங்க, எப்பயாவது வந்து உட்காரப்ப நிறைய பிரிண்ட் எடுப்பாங்க. ரெண்டாவது இந்த ஓசிஆர் ஃபார்மேட் ஸ்கேனிங் ஆப்ஷன் கேட்பாங்க. ஸோ Canonோட லேசர் பிரிண்டர் எல்லா மாடலையும் பார்த்தீங்கன்னா ஓசிஆர் ஃபார்மேட் வந்துடும். ஸோ அதனால் அந்த மாதிரி உங்களோட தேவைகள் என்ன, உங்களோட ரெக்யர்மெண்ட் என்னன்னு பார்த்து பிரிண்டர் கொடுக்கறது தான் எங்களோட வேலை. ரெண்டாவது பிரிண்டர் மட்டும் விற்கக்கூடிய ஷோரூம் கிடையாது. நம்ம எக்ஸ்க்ளூசிவாக டெடிகேட்டாக டெஸ்க்டாப், லேப்டாப், பிரிண்டர், CCTV, இன்டராக்டிவ் பேனல், கேஷ் கவுண்டிங் மிஷின், இந்த மாதிரி எக்கச்சக்கமான ப்ராடக்ட்ஸ் மட்டும் இருக்கு.
ஸோ அதில் ஒரு சில மாடல் ஆஃபர்ஸ் மாடல்ஸ் அப்போலாம் உங்களுக்கு வீடியோவில் கொண்டு வரோம். ஸோ இப்போ இதை நம்ம அன்பாக்ஸ் பண்ணி லேசர் பிரிண்டர்னா எப்படி, இங்க் டேங்க் பிரிண்டர்னா எப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ நீங்கள் மாடல் சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம வெப்சைட்டில் டக்குன்னு ஆர்டர் பேஸ் பண்ணலாம். நம்ம வெப்சைட்டில் ஆர்டர் பேஸ் பண்ணுற துளி அளவு பயமும் தயக்கம் தேவையே கிடையாது. ஸோ தமிழ்நாடு பாண்டிச்சேரி கஸ்டமர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் வித்தின் 42 working hours டெலிவரி வரும். பிரிண்டர் நீங்கள் ஆர்டர் பேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன ஒரு டவுட் அப்படின்னாலும் நம்ம வெப்சைட்டு, ஆண்ட்ராய்டு ஆப், iOS ஆப் எல்லாத்துலேயும் சைடில் வாட்ஸ்அப் பட்டன் இருக்குது. வாட்ஸ்அப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், அட்மின் பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ அந்த அட்மின் பேஜில் நீங்கள் உங்களுக்கு தேவையான டவுட்டை போட்டு கிளியர் பண்ணிக்கிங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸில் கால் பண்ணுங்கள். ஒர்க்கிங் ஹவர்ஸில் மெசேஜ் ஸ்பீட் ரிப்ளை வரும். ஸோ வாங்க இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ணி மற்றதை பார்த்துருவோம். ஸோ Canon இமேஜ் கிளாஸ் MF284DW. ஸோ இது பார்த்தீங்கன்னா பிரிண்ட், ஸ்கேன், காப்பி அப் டு லீகல் பேப்பர் வரைக்கும் டூப்ளெக்ஸ் பிரிண்டிங் கொடுத்துக்கலாம். ஸ்கேனிங் சிங்கிள் சைடு தான், மேலே இருக்கிற ஏடிஎஃப் சிங்கிள் சைடு தான். ஸோ எப்பயுமே ஏடிஎஃப்னா சிங்கிள் சைடு, டிஏடிஎஃப்னா தான் உங்களுக்கு டபுள் சைடு ஸ்கேனிங். அதை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் ஒய்ஃபை வந்துடும், லேண்ட் போர்ட் வந்துடும், ஆப்பிள் ஏர் பிரிண்ட், முப்பரே ஏகப்பட்ட எல்லாம் தேவையானது. ஒன்லி பிளாக் அண்ட் ஒயிட் மட்டும் தாங்க. ஜெராக்ஸ் ஷாப்புக்கு ரெக்கமெண்டேஷன் கிடையாது. இந்த பிரிண்டர் ஜெராக்ஸ் கடைக்கு செட் ஆகுமான்னு லைனில் வந்துடாதீங்க. ஜெராக்ஸ் கடைக்கு ரெக்கமெண்டேஷன் கிடையாது. ஸோ இதோட எம்ஆர்பி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 36,665 ரூபா. என்ஆர்இன் ஃபோட்டோக் ப்ரைஸை கேட்டீங்கன்னா ஷாக் ஆயிருவீங்க. என்ஆர்இன் ஃபோட்டோக் ப்ரைஸை கேட்கறதுக்கு முன்னாடி நம்மளோட வெப்சைட்டில் போய் செக் பண்ணிங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா நான் இன்னைக்கு ஒரு ப்ரைஸ் சொல்லுவேன், நாளைக்கு திடீர்னு இதோட குவான்டிட்டி ஒரு 150, 200 நம்பர், 300 நம்பர்னு வரும், ஆஃபர் எடுப்போம். ஸோ அதுக்கு மாதிரி ஆஃபர் ப்ரைஸிங் போடுவோம். திடீர்னு இதோட ஸ்டாக் டிமாண்ட் ஆகும், ப்ரைஸிங் ஏறும். ஸோ ப்ரைஸிங் ஃப்ளக்சுவேஷன் மாறிக்கிட்டே இருக்கும். அன்னன்னைக்கு உள்ள ப்ரைஸிங் நம்ம வெப்சைட்டில் டீட்டெயில்டாக இருக்கும். ஆர்டர் பேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நம்ம ப்ரைஸிங், நம்ம கொடுக்கக்கூடிய ப்ரைஸிங் பேன் இந்தியா லெவலில் நீங்கள் எந்த ஒரு ஆன்லைன் ஆஃப்லைன் கம்பேர் பண்ண முடிய அளவுக்கு தான் இருக்கும். ரெண்டாவது, பொருள் விற்கிறது மட்டும் எங்களோட வேலை கிடையாது. உங்களுக்கு பொருள் ப்ராப்பராக சப்ளை பண்ணி உங்களுக்கு தேவையான டவுட்டையும் கிளியர் பண்ணி டைரக்ட் பிராண்டோட சர்வீஸாக போட்டு அதுக்கு தேவையான கன்சூமபிள்ஸ் எல்லாமே எங்கள்கிட்டே கிடைக்கும். ஸோ இதுதான் எங்களோட ஹைலைட்டு. ஸோ இப்போ நம்ம பாக்ஸை அன்பாக்ஸ் பண்ணிடுவோம். பிரிண்டரோட மாடல் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. லேசர் பிரிண்டரை பொறுத்த வரைக்கும் ஸ்பீடாக தான் இருக்கும். சேம் லேசருக்கு ஈக்குவலான ஸ்பீடில் தான் இப்போ Canonல மேக்ஸிஃபை சீரிஸ்லாம் வந்துருச்சு. ஜெராக்ஸ் ஷாப்புக்குள்ள எக்கச்சக்கமாக அது போயிட்டு இருக்கு. எனக்கு லேசருக்கு ஈக்குவலாக ஒரு ஸ்பீடில் பிரிண்டர் வேணும்னு கேட்டிங்கன்னா Canonோட மேக்ஸிஃபை சீரிஸ் GX6070, GX7070 வேற லெவலில் செல் அவுட் ஆகிட்டு இருக்கு. ஜெராக்ஸ் கடைக்கு வச்சு ரஃப் அடி அடித்து சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி நம்ம பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ணோம்னா உள்ளே வர்றது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மேனுவல் புக்கு, ஒரு USB டேட்டா கேபிள், ஒரு பவர் கேபிள். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம எடுத்து தனியாக வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கடுத்து ஒரு கார்ட்டூன், அதுக்கடுத்து தெர்மாக்கோல். ஸோ அதுக்கு அடுத்ததாகவே பார்த்தீங்கன்னா பிரிண்டர் தான், வேறு எதுவும் உள்ள கிடையாது. பாக்ஸை கீழே வச்சுட்டு பிரிண்டரை மேலே தூக்கிடுவோம். அவ்வளோதான். லேசர் பிரிண்டர்னா சொன்னேன் பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டு மாதிரி, புல்லட்டு மாதிரி வெயிட்டு பயங்கரமாக இருக்கும். லைஃபு எண்டு அப்படின்றதே கிடையாது. இங்க் டேங்க்ன்றது EV பைக் மாதிரி வெயிட்லாம் பெருசாக இருக்காது, நல்லா சம்பாதிக்கலாம். வச்சு ரஃப்படி அடிக்கணும், ரீவேல்யூஷன் எதிர்பார்க்கக்கூடாது. மெயினாக EV பைக்கை வாங்கி வச்சுக்கிட்டு மாதத்துக்கு 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க EV பைக் வாங்குறதே வேஸ்ட்டு. அதே மாதிரி தான் இங்க் டேங்க் பிரிண்டரை பொறுத்த வரைக்கும் மாதத்துக்கு ஒரு பிரிண்ட் எடுப்பேன், 2 மாதத்துக்கு ஒரு பிரிண்ட் எடுக்கிறோன்னா பிரிண்டர் வாங்குறதே வேஸ்ட்டு. இங்க் டேங்க் பிரிண்டர்னு வாங்கிட்டீங்கன்னா மினிமம் ரெக்யர்மெண்ட் வாரத்துக்கு ஒரு 10-15 கம்பெனி எடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுவும் டெய்லி நீங்கள் 100 பேஜ் 150 பேஜில் எடுக்கிறீங்க அப்படின்னா இங்க் டேங்க்லாம் வச்சு நல்லா சம்பாதிக்கலாம் உங்களுக்கு. ஸோ பாக்ஸை அன்பாக்ஸ் பண்ணோம்னா இதான் உங்களுக்கு பிரிண்டரோட மாடல். இந்த பிரிண்டர் எக்ஸ்க்ளூசிவாக பார்த்தீங்க அப்படின்னா அட்வொகேட் ஆஃபீஸ்க்கு அவங்களுக்கு தேவையான எல்லா நீட்ஸையுமே ஃபில் பண்ணக்கூடிய ஒரு மாடல். இதிலே டபுள் சைடு ஸ்கேனிங் ஆப்ஷனாக வேணும் அப்படின்னா 289 ரெண்டுமே ரெடி ஸ்டாக்ஸ் இருக்குது. அதுவே இதே எனக்கு இது மாதிரி ஒயிட் கலரில் வேண்டாங்க, எனக்கு பிளாக் கலரில் வேணும்னு கேட்டிங்கன்னா 275. சேம் அதுலேயே பார்த்தீங்கன்னா பயங்கர டிமாண்ட் மாடல் 244DW, டோனரோட காஸ்ட் கம்மியாக வர மாடல், அதுவும் நம்மகிட்ட ஸ்டாக்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களோட தேவைகள் என்னவோ அது மாதிரி எல்லா மாடல்ஸும் நம்மகிட்ட ரெடி ஸ்டாக்ஸில் இருக்கும். ஸோ இப்போ செலோ டேப் நீங்கள் பிரிண்டர் ரிசீவ் பண்ணோன்னா இதே மாதிரி தான் செலோ டேப்பை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடுங்க. பிரிண்டர் ரிசீவ் பண்ணாலுமே இதே மாதிரி தான் உங்களுக்கு எல்லா செலோ டேப்ஸையுமே ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடணும் கம்ப்ளீட்டாக. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு டோனர் யூனிட் இங்கே தான் இருக்கும். டோனர் யூனிட்டை வெளியில் எடுங்க. இதான் உங்களுக்கு டோனர். இதை முடிஞ்ச நிறைய பேர் ரீஃபில் பண்ணலாமான்னு கேட்பாங்க. ஸோ நாங்கள் ரீஃபில் யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்குன்னு சூட்டபிளான பவுடர்ஸ் யார்ட்ட இருக்காது. ஒரு அன்கம்ஃபர்டபுளான ஒரு பவுடர் உள்ள கொட்டிடுவாங்க. ஸோ இதனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா இந்த ட்ரம்மும் போயிடும், பிரிண்டரும் போயிடும். ஸோ இந்த பிரிண்டருக்குள்ள போய் இந்த பவுடர் கொட்டி பிரிண்டரும் வேஸ்ட் ஆயிரும். ஸோ அதனால கம்ஃபர்டபுள் டோனர்ஸ் எப்பயுமே நம்மகிட்ட ஸ்டாக்ஸ் கிடைக்கும். ஸோ பிராண்டோட ரெக்கமெண்டேஷன் பிரகாரம் கம்ஃபர்டபுள் டோனர் யூஸ் பண்ணவே கூடாது. ஆனால் லேசர் பிரிண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரிஜினல் டோனர் காஸ்ட் கூட இருக்குன்றனால கம்ஃபர்டபுள் டோனர் நிறைய கஸ்டமர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எந்த இஷ்யூ கிடையாது உங்களுக்கு. ஸோ இதே மாதிரி தான் நீங்கள் டோனர் வெளியில் எடுத்துட்டு திரும்ப உள்ளே போட்டுருங்க. இப்போ பிளக் அண்ட் ப்ளே தான், அவ்வளோதான். இதனால தான் உங்களுக்கு லேசர் பிரிண்டருக்கு அதிகமாக உங்களுக்கு ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன் நிறைய மாடலுக்கு வரமாட்டாங்க.
கம்ப்ளீட்டாக எல்லா செலோ டேப்பையும் ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸோ இதான் உங்களுக்கு டியூப்ளெக்ஸ்க்கான இன்ஜின். சப்போஸ் உங்களுக்கு பேப்பர் எப்போ ஜாம் ஆயிருச்சு அப்படின்னா இந்த இடத்துல தான் நீங்கள் ஓப்பன் பண்ணுற மாதிரி வரும். ஸோ இந்த இடத்துல தான் உங்களுக்கு பேப்பர் ஜாம் ஆயிருச்சுன்னா உள்ளே இருக்கும் உங்களுக்கு. இது டியூப்ளெக்ஸ் இன்ஜின் இருக்கக்கூடிய இடம் இந்த இடம் தான். ஸோ அதுக்கடுத்து தான் பார்த்தீங்கன்னா இங்கே தான் உங்களுக்கு பவர் போர்ட்டு. ஸோ அதுக்கடுத்து லேண்ட் போர்ட் இருக்குது. ஸோ நெட்வொர்க் ஸ்கேனிங், நெட்வொர்க் பிரிண்டிங் எல்லாமே சப்போர்ட் இருக்குது. டேரக்ட் ஒய்ஃபை சப்போர்ட்டும் இருக்குது. இதே மாடல்லே உங்களுக்கு பிளாக் வேணும் அப்படின்னா 275ல டச் டிஸ்பிளேவோட வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் உங்களுக்கு யூஎஸ்பி போர்ட்ஸும் இங்கே தான் கொடுத்துருக்காங்க. யூஎஸ்பி போர்ட்ஸ்க்கு ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல யூஎஸ்பி போர்ட்ஸ் வந்துடுது. யூஎஸ்பி போர்ட்ஸ்னா பிரிண்டர்லேருந்து பிசி கனெக்ட் பண்ணக்கூடிய யூஎஸ்பி போர்ட்டு. ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா லேண்ட் போர்ட்டு. ஸோ இப்போ நம்ம பிரிண்டரை ஆன் பண்ணுவோம். ஸோ ஜஸ்ட் அவ்வளோதான். இதுக்கு வந்து ஒன்றும் கிடையாது, அப்படியே செலோ டேப்பை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு பிரிண்டர் நம்ம ஆன் பண்ணி யூஸ் பண்ண வேண்டியது தான். ஸோ இங்கே உங்களுக்கு ஆன் ஆஃப் பட்டனு. ஸோ ஃபஸ்ட் டைம் பிரிண்டர் ஆன் பண்ணுறப்போ உங்களுக்கு இந்த டேட்டு டைம்லாம் கேட்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு இங்கே லாங்குவேஜ் செலக்ட் பண்ண சொல்லுது இங்கிலீஷு. ஸோ அதுக்கடுத்து இங்கிலீஷ் எஸ்ஸான்னு கேட்குது, எஸ்ஸு. ஸோ அதுக்கடுத்து எந்த கண்ட்ரி செலக்ட் பண்ண சொல்லுது, நம்ம இந்தியா செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டைமிங் செலக்ட் பண்ண சொல்லுது, கண்ட்ரி எந்த கண்ட்ரிக்கான டைமிங்கு. நமக்கு இந்த 530 சீரியஸில் வரும். இந்த சென்னைனே உங்களுக்கு வந்துருச்சு. ஸோ அதுக்கடுத்து டேட்டு டைம் செலக்ட் பண்ண சொல்லுது. இன்றைக்கி டேட்டு கரெக்டாக 28 28/4/2025. ஸோ டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ கரெக்டாக நைட்டு 9:07. ஸோ அதுக்கடுத்து யூஎஸ்பி கனெக்ஷனாக ஒயர்லெஸ் கனெக்ஷனாக கேட்குது. நம்ம அதெல்லாம் தேவையில்லை, நம்ம இப்போதைக்கு கனெக்ட் பண்ணணும்னு கொடுத்துட்டு அப்புறம் பார்த்துக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சு, ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஜஸ்ட்டு நம்ம ஒரு பேப்பரை ஜெராக்ஸ் எடுக்கணும் அப்படின்னா பிரிண்டிங் ஸ்பீடு உங்களுக்கு நீங்கள் ஃபீல் பண்ணணும்ல. ஸோ இதான் உங்களுக்கு ட்ரே வந்து. ஸோ இந்த ட்ரேயில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அப் டு லீகல் பேப்பர் வச்சு இந்த ட்ரேயில் வச்சுக்கலாம் நீங்கள். ஸோ இப்போ நான் A4 வச்சுருக்கேன். ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்கு ஒரு ப்ரௌச்சர்ஸ் தான் ஜெராக்ஸ் எடுக்கிறேன்னா. ஸோ ஜஸ்ட் ஸ்டார்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செட்டிங்ஸ் கேட்குது, ஏதாவது நம்ம சேஞ்ச் பண்ணணுமா, பிளைன் பேப்பர்ஸ் என்ன ஏதுன்ட்டு. அவ்வளோதான். லேசர் பிரிண்டர் பொறுத்த இந்த பிரிண்டிங் ஸ்பீடு தான். கிட்டத்தட்ட இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்ப்யூட்டர் வந்து பிரிண்ட் கொடுக்கீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு கிட்டத்தட்ட 30 to 33 பேஜஸ் வரும். சேம் இதுக்கு ஈக்குவலாக அதே ஸ்பீடில் எனக்கு இங்க் டேங்க் வேணும் அப்படின்னா இந்த மேக்ஸிஃபை சீரிஸ் GX6070 7070 அதெல்லாம் வேறு லெவல் செல் அவுட் ஆஃபரில் போயிட்டுருக்கு. ஸோ அவ்வளோதான். ஸோ இவ்வளோ தாங்க பிரிண்டிங். ஸோ இது போக இந்த மாதிரி பிரிண்ட் எடுக்கிறதுக்கு மட்டும் பிரிண்டிங் கிடையாது, ஸ்கேனிங் ஃபீச்சர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்கும். ஸோ இது மாதிரி உங்களோட தேவைகள் என்ன, ஒவ்வொரு கஸ்டமர்ஸ்க்கும் ஒவ்வொரு விதமான தேவைகள் இருக்கும். அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி கரெக்டான மாடலாக சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பணம் கொடுத்து வாங்கக்கூடிய பொருள் உங்களுக்கு ஒரு சொத்து அமைஞ்சிரும். சேம் அதுவே நீங்கள் சம்பந்தம் இல்லாத ஒரு பொருளை வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட மணி வேஸ்ட் ஆயிரும். ஸோ இதை ரெக்கமெண்ட் பண்ணி ப்ராப்பராக சப்ளை பண்ணுறது தான் என்ஆர் இன்ஃபோட ஹைலைட்டு. ரெண்டாவது, பிரிண்டர் மட்டும் விற்கக்கூடிய நிறுவனம் நாங்கள் கிடையாது. எங்கள்கிட்ட டெஸ்க்டாப், லேப்டாப், பிரிண்டர், நீங்கள் ஒரு சிசிஐஎம்ஐ ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா அதுக்கு தேவையான A to Z எல்லா பொருளும் நம்மகிட்ட இருக்குது. இதுவே நீங்கள் ஒரு சூப்பர் மார்க்கெட்டு பிஸ்னஸ் செக்மெண்ட்டில் நீங்கள் எந்த ஒரு பிஸ்னஸுக்கு போனாலுமே இன்றைக்கி பில்லிங் சாஃப்ட்வேர் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த பில்லிங் சாஃப்ட்வேர் மட்டும் இல்லாமல் அந்த நீங்கள் எந்த பிஸ்னஸ் போனாலும் CCTV கேமரா ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த பிஸ்னஸுக்கு போனாலும் PC ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த பிஸ்னஸ் போனாலும் இன்வெர்டர் பேட்டரிஸ் ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட A to Z பாஸ் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்மள்ட்ட இருக்குது. ஸோ இதே ஸ்கூலுங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு தேவையான PC, ஸ்கூலுக்கு தேவையான இன்ட்ராக்டிவ் பேனல், ஸ்கூலுக்கு தேவையான ஜெராக்ஸ் மிஷின், காப்பியர் மிஷின், இந்த மாதிரி A to Z ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ உங்களுக்கு ஆஃபர்ஸ் மாடல்ஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் இருக்கும். இதே உங்களுக்கு வெப்சைட்டில் இல்லாத மாடல்ஸ் ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள், ஒர்க்கிங் ஹவர்ஸில் கால் பண்ணுங்கள்.
இந்த பிரிண்டரை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் எல்லார் கையிலையுமே இருக்கும். வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள். இந்த பிரிண்டர் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஸோ இது கெனானில் மட்டும் கிடையாது. நம்மகிட்ட கெனான், எப்சான், ஹெச்பி, பிரதர், பேண்டம் இந்த மாதிரி ஏகப்பட்ட மாடல்ஸ் நம்மள்ட்ட ரெடி ஸ்டாக்ஸில் இருக்கும். மார்க்கெட்டில் ரன்னிங்கில் இருக்கக்கூடிய மாடல்ஸ், குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் எந்த நேரமும் ரெடி ஸ்டாக்ஸில் இருக்கும். கெனான் பிரிண்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட பல்க் ஸ்டாக் இறக்கும். ஸோ அதனால் மார்க்கெட்லேயே நீங்கள் ஆன்லைன் ஆஃப்லைன் எங்கேயும் கம்பேர் பண்ண முடியாத அளவு ப்ரைஸிங் கிடைக்கும். எங்கள்கிட்ட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய 3 ஹைலைட் என்னன்னு கேட்டிங்கன்னா, 1 ஸ்பீட் டெலிவரி, 2வது ப்ராடக்ட்டில் தேவையான A to Z டெக் சப்போர்ட் எங்கள்கிட்ட கேட்டுக்கலாம், 3வது ப்ராடக்ட்டில் தேவையான லைஃப் டைம் தேவையான கன்சூமபிள்ஸ் எல்லாமே நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ 4வது லைஃப் டைம் டெக் சப்போர்ட் கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ இதோட பெட்டரான சூப்பரான சந்திப்போம்.